ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் சேனலில் பார்க்குறவங்க வந்து ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான், ஏன்னா இப்போல்லாம் வந்து வியூஸ் அதிகமாக போக மாட்டுது. சரிங்களா? ஓகே கைஸ், இப்போ வந்து OGeneral ரெஃப்ரிஜரண்ட் பார்த்திங்கன்னா 405 இது ஆல்ரெடி அங்கே இருந்துச்சு வேறு இடத்துல. இப்போது ஷிஃப்ட் பண்ணுறோம். பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க பைப் லேஅவுட் பண்ணது. ஓகேங்களா? இங்கே வருது, இப்படி தான் வருது. ஓகே கைஸ், இப்போ வந்துட்டு ஏசி தூக்கி வச்சிட்டோம், பொசிஷன் பண்ணிட்டோம். இன்னும் வந்து என்ன பண்ணால் ஃப்ளார் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ண வேண்டியது தான். ஓகே, கிளைமேட் வேறு கொஞ்சம் டல்லாக இருக்குது, குயிக்காக வேலை முடியணும். சரி, ஓகே.